ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்டி ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா குக்கரை ஹீட் பண்ணி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கணுங்க, ரொம்ப கம்மியாக விடக்கூடாது. நான் பார்த்தீங்கன்னா அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வேணும்னா ஆயில் கம்மி பண்ணிவிட்டு நெய் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னொரு ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அடுத்தது பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேங்க. 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு 5 ஏலக்காய் கிட்ட சேர்த்துக்கிறேன். ஒரு 5 அன்னாச்சி பூ கிட்ட சேர்த்துக்கிறேங்க. அடுத்தது நம்ம லவங்கத்தை சேர்த்துக்கிறேங்க. ஒரு 6-7 லவங்க கிட்ட சேர்த்துருக்கேன். அடுத்தது கல்பாசி சேர்த்துக்கிறேங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 4 பட்டை கிட்ட சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே நம்ம போட்டு நல்லா பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கெலாம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 4 வெங்காயம் கிட்ட கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு 6 பச்சை மிளகாய் கிட்ட நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், நம்ம போட்டது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா இஞ்சி பூண்டோட வாசம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுத்தது தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 தக்காளி கிட்ட எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி வதங்கிறதுக்கும் சாதத்துக்கும் சேர்த்து நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம சாதத்தை இப்போ தாளிக்கு போகிறோம் அப்படின்ட்டு அந்த ஸ்டேஜில் நீங்கள் அரிசி ஊற வச்சிங்கன்னா அரிசி வந்து கரெக்டாக இருக்குங்க. அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை, ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட நம்ம ஊற வச்சனாலே போதுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த ஸ்பூனால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க மிளகாய்த்தூளை. நம்ம இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம போட்ட மசாலா சிக்கன் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. பாருங்கள், நம்ம போட்ட தயிர் தக்காளி சிக்கன் எல்லாமே வந்துட்டு லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. பாருங்கள், வதக்கினோடனே பாருங்கள் தண்ணி விட்டுருக்கு. இந்த கிளாஸால் நான் 4.5 கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கேங்க. 1 கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, இதுதாங்க அளவு. பாருங்கள், நம்ம வதக்கிருக்கிறது தண்ணி விட்டுருக்கு. இது எல்லாமே நம்ம மெஷர் பண்ணிக்கணுங்க. இதுவே ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வருங்க. இதெல்லாமே நம்ம கணக்கெடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் இந்த கிளாஸால் 2 கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நம்ம சிக்கனை வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போதைக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரை போட்டு ஒரு 2 விசில் மட்டும் நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா நமக்கு கிடைக்கும். இந்த அரிசியை நம்ம கழுவிட்டு நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம அரிசியை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் காரம் புளிப்பு எல்லாமே கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நான் மூடியை கிராஸாக போட்டு மூடிக்கிறேங்க. நல்லா கொதிக்கட்டும் அப்படின்றதுக்காக. பாருங்கள், நல்லா தண்ணி வந்துட்டு சுண்டிருச்சு. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு.
கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிக்கலாங்க. தண்ணி நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அரிசியை போட்டு நம்ம மூடியை கிராஸாக மூடி வச்சுக்கணுங்க, தண்ணி இந்த மாதிரி திக்காகிறதுக்காக. அவ்வளோதாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க. அப்போ தாங்க நல்லா கரெக்டாக சூப்பராக வரும். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு ரைஸு. நான் கரண்டியோட பின் பக்கத்தை வச்சு கிண்டிக்கிறேங்க. அப்போ தான் சாதம் நல்லா வந்து நமக்கு எடுக்க வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட சிக்கன் பிரியாணி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு இது பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப்